இட்லி தோசை சப்பாத்தி அப்புறம் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான முளைக்கட்டிய கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும், நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெல்கம் டு உமா விஜய்ஸ் ரெசிபி. கொண்டக்கடலை குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு, கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தரணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி 5-6 பல் பூண்டு உள்ளே சேர்த்து இதை நல்லா வதக்கிடணும். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி உள்ளே சேர்த்தரணும். அது கூட 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 ஸ்பூன் சீரகம் உள்ள சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் உள்ள சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கடைசியாக 1/4 முடி தேங்காவை மேலே தோல் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்தரணும். இது உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அந்த சூட்டில் வறுத்தெடுத்தரணும். இப்போ இதெல்லாம் வறுபட்டதுக்கப்புறமா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்செடுத்துட்டு வந்துடணும். கொண்டக்கடலையை ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக முளைக்கட்டி வச்சுருந்தேன், நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப சத்தும் கூட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக ஒரு குக்கர் வச்சு இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து அதை நல்லா வதக்கிடணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ இதை நல்லா வறுத்தரணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சின்னதாக 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி குழஞ்சதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் உள்ளே சேர்த்துடணும். நான் 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் உள்ளே சேர்த்துருக்கேன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து விட்டுறணும். இப்போ இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் வெங்காய பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம முளைக்கட்டி வச்சுருக்கிற கொண்டக்கடலையை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எல்லா கொண்டக்கடலையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மசாலாவோட கலந்து விட்டுறணும். அவ்வளோதான், இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி உள்ளே சேர்த்துடலாம். மசாலா அரைச்ச தண்ணியே இருக்குது, இப்போ நான் உள்ளே சேர்த்துட்றேன். மறுபடியும் தண்ணி கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் உள்ளே சேர்க்கணும். குழம்புக்கு தேவையான உப்பும் உள்ளே சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுடணும். இப்போ குக்கர் மூடியாச்சு. இப்போ விசில் போட்டுட்டு ஒரு 4 இல்லைன்னா 5 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. இப்போ இது விசில் வந்து நல்லா தம்மெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குழம்பு எப்படி வந்திருக்குதுன்னு. குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணும்போதே சூப்பராக மணம் வருது. அருமையான முளைக்கட்டின கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிருச்சு. கடைசியாக இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தலையை பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துடணும். மல்லித்தலை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சு, கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை உள்ளே சேர்த்து மேலே தாளிப்பு போட்டுடணும். தாளிப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்தால் ரொம்ப டேஸ்டான முளைக்கட்டின கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிரும். இந்த ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உமா விஜய்ஸ் ரெசிபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.